வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ணா டாப்பர்ஸ் திண்டுக்கல். இன்னைக்கு நம்ம வந்து டெம்போ டிராவலருக்கு தான் ஃபுல் ஏர் ஹார்னு ஃபுல் செட்டப் பண்ணி தந்திருக்கோம். டிசி 12 கம்ப்ரஸர் வச்சு டேங்க் ஃபிட் பண்ணி ஆறு பைப் ஹார்னு ஆல்ட்ரேஷன் பண்ண பர் ஹார்னு விசில் ஹார்னு எல்லாம் போட்டு தரமா பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ணா வந்து நம்மளை நம்பி ஊட்டியில தான் வந்திருக்காரு. அவர்கிட்ட கேட்பா எப்படி இருக்குன்ட்டு. அண்ணா உங்க பேருண்ணே? ஆனா ஊட்டியில இருந்து வந்திருக்கோம். சுரேஷ்குமார் என் பேரு. திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பேஸ்புக்ல பார்த்தேன், உங்களோட இது பார்த்தேன், நான் கிருஷ்ணா ஆட்டோ பார்ட்ஸ் பார்த்தேன். சரிண்ணா. திண்டுக்கல்ல தரமா பண்றாங்கன்னு சொன்னாங்க. ஏர் ஹார்னு, ஏர் டேங்க்கு, கம்ப்ரஸர் எல்லாம் பண்ணி பக்காவா டீசல் லைட்டு, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு எல்லாம் பக்காவும் பண்றாங்க. அதாவது நம்பி வந்தேன், எனக்கு வந்து திருப்தி ஆயிடுச்சு. பக்காவும் பண்ணி கொடுத்தீங்க.